ஹே காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஷாப்ல உங்களுடைய ஃபோட்டோவுடைய ட்ரெஸ் கலரை மட்டும் எப்படி சேஞ்ச் பண்றதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ட்ரெஸ் கலர் சேஞ்ச் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபோட்டோஷாப் வெர்ஷன்ல வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, PS3. ஸோ இந்த பர்டிகுலர் ஃபோட்டோஷாப் வெர்ஷன்ல உங்களுக்கு ஃபோட்டோவுடைய ட்ரெஸ் கலர் மட்டும் எப்படி சேஞ்ச் பண்றதுன்னு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்க முடியும் நம்ம ஒரு ஃபோட்டோ வந்து இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா, பென் டூல் சூஸ் பண்ணிட்டு கரெக்டாக இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் நீங்க கட் பண்ணி எடுக்கணும். ஸோ அப்படி ட்ரெஸ்ஸை மட்டும் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் இதுதான். ஸோ நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ தேவையில்லாம உங்க நேரத்தை வீண் பண்ண வேணாம்னே. ஸோ இப்போ பாருங்க நான் ட்ரெஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன். சிம்பிள். ஓகே, ட்ரெஸ் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கு அண்ட் ஃபுல் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. ஓகே, இந்த ட்ரெஸ் லேயர்ல வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே இங்கே பாட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் அதை கொடுத்துட்டீங்கன்னா நீங்க இங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். இப்படி நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் ஃபோட்டோவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ் கலர்ல இருந்து ஃபேஸ் கலர் பேக்ரவுண்ட் எல்லாமே சேஞ்ச் ஆகும். பட் இந்த தவறு நம்ம செய்யக்கூடாது. ஸோ அகைன் என்ன பண்றீங்கன்னா, கிளிக் பண்ணுங்க, ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் கொடுங்க, ஜஸ்ட் நீங்க ஓகே மட்டும் கொடுங்க. இப்போ நீங்க கண்ட்ரோல் ஆல்ட் ஜி, ஸோ இதை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ஏரோ மார்க் வந்துடும். அதாவது வேற ஒன்றும் இல்லைங்க, கிளிப்பிங் மாஸ்க் தான் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு நீங்க இந்த மாதிரி ஷார்ட்கட்டும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் நீங்க ரைட் கிளிக் கொடுத்து இங்க ரிலீசிங் கிளிப்பிங் மாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளிப்பிங் மாஸ்க் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம கிளிப்பிங் மாஸ்க் வந்து கொடுத்ததுனால இந்த ரிலீஸ் கிளிப்பிங் மாஸ்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம். இப்போ இந்த இடத்துல டபுள் டேப் பண்ணுங்க. இப்போ நீங்க கலரை வந்து நீங்க சேஞ்சஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட், ஃபேஸ், ஸ்கின் எதுவுமே மாறாது. அந்த பர்டிகுலர் ட்ரெஸ் மட்டும்தான் மாறும். இப்போ இது ஒரு கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். ஸோ சேச்சுரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அண்ட் லூமினே லைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒரு மெத்தட்ல வந்து நீங்க கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகைன் நீங்க இந்த ஃபில்டர் ஆப்ஷன் கொடுங்க, கலர் பேலன்ஸ் அதை கொடுங்க, இப்பயும் ஓகே கொடுத்துருங்க அண்ட் அகைன் ரைட் கிளிக் கொடுத்து கிரியேட் கிளிப்பிங் மாஸ்க். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டபுள் டேப் கொடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெஜெண்டா கலர் வேணுமா, ஸோ க்ரீன் வேணுமா, ரெட் வேணுமா, எல்லாத்தையுமே நீங்கள் இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டே மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுடைய ட்ரெஸ் கலரை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து மாற்றிக்க முடியும். ஸோ கலராக இருக்கக்கூடியதை பிளாக் அண்ட் ஒயிட்லையும் மாற்றலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறத கலராகவும் மாற்றலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோஷாப்பில் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோவுடைய ட்ரெஸ் கலரை சேஞ்ச் பண்ண இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. ஓகே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க. ஸோ அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.